மாண்டோஸ் புயல் அட்டகாசங்கள். நம்ம இங்கே இப்போ நடந்துட்டு இருக்கிற இடத்துலலாம் தண்ணி வந்திருக்கு. பீச் இங்கேருந்து ஒரு 100 மீட்டர்ஸ் இருக்கும். மெயின் ரோடு வந்து ஒரு 200 மீட்டர்ஸ் 250 மீட்டர்ஸ் இருக்கும். ஆல்மோஸ்ட் 1/4 கிலோமீட்டர் வரைக்கும் தண்ணி உள்ளே வந்திருக்கு. இதெல்லாம் வந்து முந்தா நேற்று நான் மீன் சாப்பிட்ட கடை பெஸ்ஸி. லக்கி கேம். ரொம்ப பாவம். இதெல்லாம் திருப்பி அவங்க செட் பண்ணுறதுக்கே ஒரு மாதம். ரொம்ப கஷ்டம். 10-15 நாள் ஆகிடும் இல்லையா? ரொம்ப கஷ்டம். சாரி சார், ரொம்ப கஷ்டம். எல்லாமே சாஞ்சிருச்சு. நம்ம விளையாண்டு தூக்கி போட்ட செருப்புகள், கடலுக்கு என்னென்ன வேணாமோ நீங்கள் எல்லாம் தூக்கி போட்ட வாட்டர் பாட்டிலு எல்லாத்தையும், மெடிக்கல் பாட்டில் எல்லாத்தையும் கடல் எடுத்துகிட்டு வந்து இந்தாங்கடா வச்சுக்கோங்கடா அப்படின்னு துப்பிட்டு போயிடுச்சு. அந்த அளவுக்கு ஒரு சீற்றம். கடைகள்லாம் தரை மட்டும். இங்கெல்லாம் கடை இருந்துச்சு. அதெல்லாம் அந்த 2 போல் தெரியுதா இங்கே, அங்கெல்லாம் ஒரு கடை இருந்தது. அதெல்லாம் பிடிக்கிட்டு போயிடுச்சு. போலீஸ் இதுக்கு மேலே போகாதீங்க அப்படின்றாங்க. கடலோட சீற்றம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. இதோட அந்த சைடு பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நித்யா ஃபிஷ் ஃப்ரைலாம் நான் உட்காந்து சாப்பிட்ட கடைகள். ரொம்ப பாவமாக இருக்குது. இதெல்லாம் அவங்க வந்து திருப்பி பிளாட்ஃபார்ம் போட்டு இதெல்லாம் செட் பண்ணி மறுபடியும் அவங்க பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கூட்டம்லாம் இங்கெல்லாம் வராது. அதனால ஜென்ரலாகவே இவங்கெல்லாம் வந்து ஒரு 2 கடை, ஒரு நாளைக்கு 3 கடை, இவ்வளோ கடைகள் இருந்தாலும் 2 கடை 3 கடை தான் திறந்து வச்சுருப்பாங்க. ஒரு மாதிரி அவங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் வேறு அந்த ஷாப்ஸ். இப்போ மிச்சம் இருக்கிறதே ஒரு 2-3 கடை தான் இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி இதெல்லாம் வந்து நேற்று நைட்டு நடந்த அட்டகாசங்கள். இங்கெல்லாம் வந்து தண்ணி வந்திருக்குண்ணா இந்த இடத்துலலாம். இது வந்து மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா திஸ் ஷுட் பி அட்லீஸ்ட் மெயின் ரோட்லேருந்து கடல் இந்த தூரம் அப்படிங்கிறது வந்து ஒரு 250 மீட்டர்ஸ். இது ஃபுல்லாக தண்ணி வந்திருக்கு. இங்கெல்லாம் தண்ணி வந்துட்டு போனது தான். இந்த இடம் தெரியுதா? இந்த இடத்துலாம் அவங்க வந்து ஏதோ ஒரு இது வச்சு ஃப்ளாட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு காலையில் இதை பாருங்கள். இது இங்கேருந்து அங்கே வரைக்கும் கூட தண்ணி போயிருக்கு, மெயின் ரோடு வரைக்கும். ஸோ இந்த ஸ்ட்ரெச் வரைக்கும் கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருக்கிறாங்க. ஈவினிங் மக்கள் வருவாங்க, இல்லை யாராவது எம்எல்ஏ எம்பி வட்டாட்சியர் மக்கள்லாம் வருவாங்க, பெருந்தகைகள்லாம் வருவாங்க. நைட்டு ஒரு 10 மணி, வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு 10 மணிலேருந்து சனிக்கிழமை காலையில் ஒரு 3 மணி வரைக்கும் 4 மணி வரைக்கும் பயங்கர சூறக்காற்று. மழை கண்டினியூஸாக இருந்துச்சு. அவ்வளோ பெரிய மழைலாம் சொல்ல முடியாது. ஆனால் காற்று வந்து ஆல்மோஸ்ட் 70 to 80 கிலோமீட்டர்ஸ் per hour ஸ்பீடில் வந்து அடித்ததுனால தான் இத்தனை டேமேஜ். இது வருஷம் டிசம்பர் ஆல்மோஸ்ட் சென்னையில் நடக்கிற ஒரு கூத்து தான். பார்க்குறதுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. மிக ஏழ்மைப்பட்ட மக்களோட வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இது. பார்த்திங்கன்னா இந்த மெயின் பெசன் நகர் லேண்ட்மார்க், அந்த மின்கம்பம், விளக்கு கம்பம், அதில் இருக்கிற அந்த விளக்கை கூட டவுன் பண்ணி வச்சுருக்கிறாங்க சேஃப்டி ப்ரிகாஷனாக. pretty sad scenes. போலீஸ் அங்கங்கே நிற்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நான் பெசன் நகர்லேருந்து எக்ஸிட் ஆகிற மெயின் ரோடு. இங்கெல்லாம் கூட there is lot of sand and போலீஸ் அலோவ் பண்ணுறதில்ல. இந்த ரோடு வந்து இஸ் கம்ப்ளீட்லி கவர்டு பை sand. இங்கெல்லாம் தண்ணி வந்திருக்கு அப்படின்றாங்க காலையில். அதுதான் நம்ம அந்த செயின்ட் மேரிஸ் சர்ச் அங்கெல்லாமுமே வந்து சில ஹைரைஸ் பேனர்ஸு அதெல்லாம் நான் வரும்பொழுது பார்த்தேன். காற்றுல தரமட்டமாயிடுச்சு. நிறையா ஹைரைஸ் ஸ்ட்ரக்சர்ஸ், மேக் ஷிஃப்ட் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் வந்து காற்றுல அடிச்சுட்டு போயிடுச்சு. இந்த கசிபோ கொஞ்சம் தப்பிச்சிருச்சு ஸ்ட்ராங்குங்கிறதுனால. மரத்துக்கு போடப்பட்ட அந்த ஃபென்சிங்லாம் இருக்கும் இல்லையா, சின்ன சின்ன செடிகள் மரங்கள் அதுக்கு போடப்பட்ட ஃபென்சிங்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. அப்பப்போ ட்ரிசல்ஸ் வருது. ஸோ இட் ஸ்டார்டட் ட்ரிசலிங் நவ்.
தூரல் போடுது. இந்த இடத்துல கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்ட்ரெச் அப் பண்ணி ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்ம கில்லி பாய்ஸ். நிறைய பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. பட் பிரயோஜனம் எஸ்எஸ்ஐ நிறைய மக்களோட வாழ்வாதாரங்கள். ஹோப் த கவர்மெண்ட் கூடிய சீக்கிரமே வந்து இவங்களுக்குலாம் ஏதாவது ஒரு நிவாரண தொகையெல்லாம் கொடுத்து இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி பேக் டு ஃபார்ம் வரணும். இதுக்கு அடுத்த வாரம் இன்னொரு புயல் இருக்குது அப்படின்றாங்க. ஃபிங்கர்ஸ் கிராஸ்ட். டேக் கேர் மக்களே.